ஹே ஹாய், ரிலாக்ஸ் ப்ளீஸ். இந்த பாப்பாவோட வாயை நல்லா உத்து பாருங்களேன். கொஞ்ச நேரம் பார்த்த உடனே எனக்கு கொட்டாவி வந்துருச்சு. உங்களுக்கு வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், கொட்டாவி வந்தால் என்ன வரும்? தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் அதோட சேர்ந்து கனவுகளும் வரும். நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கனவு வரும். அந்த கனவு நம்ம தூங்கும்போது தான் வரும். நம்ம மனசில் எதை ரொம்ப ஆழமாக சிந்திக்கிறோமோ, இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம எதை நினைக்கிறோமோ, அது நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அடிக்கடி யோசிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்மளுக்குன்னு ஒரு சில கனவு இருக்கும். நம்ம இப்படி தான் வாழணும், நம்ம இப்படி தான் சம்பாதிக்கணும், நம்ம இப்படி தான் வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய கனவு வருங்க. எப்போ வரும்? நம்ம தூங்கும்போது வரும். நம்ம தூங்கும்போது நம்மளே அறியாமல் நம்ம சிரிச்சுக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா அழுதுகிட்டு இருப்போம். நம்ம தூக்கத்துலேருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரிய வரும், ஓ மை காட், நம்ம உண்மையிலே அழுதுருக்கோம், அப்படி இல்லைன்னா உண்மையிலே சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம் போல, லூசு மாதிரி அப்படின்னு. இன்னும் ஒரு சில கனவுலாம் எப்படி தெரியுமா, நம்மளை அந்த அளவுக்கு பயமுறுத்தும். கண்ணை திறக்கவும் முடியாமல், கண்ணை மூடவும் முடியாமல், ஏன் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட நம்மலாம் பயப்படுவோம். அந்த அளவுக்கெல்லாம் கனவு வரும். ஆனால் அந்த கனவுலாம் நல்ல ஞாபகத்தில் இருக்குங்க. மறக்கணும்னு நினச்சாலும் நம்ம அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டு பயந்துக்கிட்டு தாங்க இருப்போம். இன்னும் ஒரு சில கனவு அது கனவு மாதிரியே இருக்காதுங்க, அப்படியே ரியலாக நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது கனவுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ச்சே கனவு தானா, நிஜம் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் மனசுக்குள்ளே. இந்த குழந்தைங்கள்லாம் தூங்கும்போது ஒரு சில டைம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்கும்போதே. ஆனால் அதை ஒரு சிலர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, பாப்பாவை எழுப்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கனவு வரும். நம்மளுக்கு ஆச்சரியமான கனவாக வரலாம், பயமுறுத்துகிற கனவாக வரலாம், ரொம்ப வினோதமான விசித்திரமான கனவாக வரலாம். நம்ம ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் கனவுல கூட நடக்காதுன்னு சொல்கிற விஷயந்தான் நம்ம கனவுல வருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். ஒரு சில கனவை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு, அச்சோ இப்படி நடந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்போம். ஒரு சில கனவு, ஆஹா ஏதோ நம்மளுக்கு சொல்ல வராங்க கடவுள், அதனால தான் இப்படி ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு நினைப்போம். கனவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எல்லையே இல்லை. அங்கே நம்ம தான் ஹீரோ, நம்ம தான் ஹீரோயின், நம்ம நினைக்கிறது மட்டும்தான் கனவாக வரும். அடிக்கடி நம்ம யோசிக்கிற ஒரு விஷயம்தான் நம்மளுக்குள்ள கனவாக வரும். அதே கனவை நம்ம நிஜமாக்கிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நீங்கள் நினச்சதை உங்களால் கனவு காண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். நமக்கு ரொம்ப பிடிச்ச செலிப்ரிட்டிஸ், ஹீரோ, ஹீரோயின் நம்ம கனவுக்குள்ளே வந்தாலே அவ்வளோ சந்தோஷப்படுறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக சொல்லுவோங்க, ஏதோ நிஜத்துலையே பார்த்த மாதிரி. கனவை நம்ம எந்திரிச்சோடனே கலைஞ்சிரும். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற கனவை நீங்கள் நினச்சா மட்டும்தான் கலையும். அது உங்களோட லட்சியமாக இருக்கலாம், ஆசையாக இருக்கலாம், கெரியராக இருக்கலாம். உங்களோட அவ்வளோ கனவெல்லாம் கனவாக மட்டும் காணாதீங்க. அதுக்கான உழைப்பு நீங்கள் போட்டால் கண்டிப்பாக நடக்கும். நம்ம எக்ஸாம்ஸை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஃபெயில் ஆகிட்டு கிளாஸ் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம் அசிங்கப்படுற மாதிரியும் கனவு வரலாம். இல்லைன்னா அதே ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி மிஸ் சொல்லுவாங்க, டேய் நீ தாண்டா ஃபர்ஸ்ட் மார்க்கு அப்படின்னு. இப்போ நான் சொன்னது ஒரு குட்டி எக்ஸாம்பிள். அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா செகண்டாக ஒரு கனவு வந்துச்சுல, இவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த மாதிரி, அந்த கனவு நிஜமாயிருக்கும். ஸோ கனவு காண்றது உங்ககிட்ட இருக்குன்னா அதை நிஜமாக்குறதும் உங்ககிட்ட தான் இருக்கு. நம்மளுக்குன்னு நிறைய கனவுகள் இருக்கும், ஆசை, லட்சியம். அந்த கனவை சொன்னேன், அதை கனவாகவே வச்சுக்காதீங்கன்னு தான் சொல்ல வரேன். நல்ல ஒரு கனவு வரும்போது நம்மளை தட்டி எழுப்பி விட்ருவாங்க பார்த்தீங்களா, அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம், அவனை கொல்லணும் போல தோணும். அதே மாதிரி தான் நம்ம கனவுகளை அழிக்கிறதுக்கு நிறைய பேருங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட கனவுகள் கனவாக மட்டும் இருக்காமல் அது நிஜமாக என்னுடைய வாழ்த்துக்கள். தேங்க்யூ ஸோ மச், பாய்.